வந்து சாம்சங் டிஜிட்டல் இன்வெர்ட்டர் ஃப்ரிட்ஜில் 3 ஆப்ஷன் இருக்குது பேசிக்காக. ஸோ ஒன்று வந்து ஃப்ரீசர், பவர் ஃப்ரீஸோ இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன். செகண்ட் ஆப்ஷன் வந்து ஃப்ரீசர் கன்வெர்ட். தேர்டு வந்து ஃப்ரிட்ஜ் பவர் கூல். ஒன்று நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த பவர் ஃப்ரீஸ் அப்படின்றது நீங்கள் இதை செட் பண்ணுறீங்க. இது எல்லாமே வந்து 3 செகண்ட்ஸ் அவங்களே போட்டுருக்காங்க. 3 செகண்ட்ஸ் பட்டன் மாதிரி இங்கே இருக்குது. லைட்டாக அதை கிளிக் பண்ணோம், பட்டன் கிளிக் பண்ணுறோம் அப்படின்றப்ப ஒரு 3 செகண்ட்ஸில் நல்லா சில்லுன்னு ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ 2 ஹவர்ஸில் ஐஸ் க்யூபாக மாறணும்னா அது 1 ஹவரில் மாறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இது வந்து ஃப்ரீசர் கன்வெர்ட், அதாவது இதில் வந்து இது ஃப்ரீசர் வந்து ஃப்ரிட்ஜாக கன்வெர்ட் பண்ணுறதா இல்லை நார்மல் ஃப்ரீசரை கன்வெர்ட் பண்ணுறதா, இது நீங்கள் ப்ரெஸ் பண்ணி இப்போ ஃப்ரிட்ஜ் மோட்டில் நான் வச்சுருக்கேன். நான் இப்போ திருப்பி நான் ஒரு 3 செகண்ட் கிளிக் பண்ணுறேன் அப்படின்ற பட்சத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரிட்ஜ் மோட் ஆஃப் ஆகிட்டு நார்மல் ஃப்ரீசர் மோட்க்கு ஆன் ஆகிடுச்சு ஆக்சுவலாக. ஸோ திருப்பி நான் ப்ரெஸ் பண்ணால் திருப்பி ஃப்ரிட்ஜ் மோட்க்கு போய்டும். ஓகே. ஸோ தேர்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் பவர் கூல். ஃப்ரிட்ஜே பவர் கூலாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் 3 செகண்ட்ஸ் லாங் ப்ரெஸ் பண்ணும்போது அது நடக்கும்.